Hello everyone, welcome back to the channel GTV. இந்த வீடியோல ஒரு சூப்பரான ஒன்று பார்க்க போறோம். என்னன்னா ஒரு டார்ச் லைட் பத்தி பார்க்க போறோம். நீங்க நினைக்கலாம் ஏற்கனவே 2 டார்ச் லைட் போட்டியடா திரும்பி எதுக்கு இன்னொரு டார்ச் லைட் போடலாம் நீங்க நினைக்கலாம். இது ரொம்பவே டிஃபரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம 3 டார்ச் லைட்ஸ் இதோட போட போறோம். அதுல ஒன்னு வந்து ப்ரொஃபஷனல் டைப், இன்னொன்னு வந்து ஒரு பேசிக்கான வேரியன்ட். இது அதோட கொஞ்சம் அட்வான்ஸ்டானு. இந்த ரெண்டு இதுல உங்களுக்கு எது உங்களுக்கு ரொம்பவே சூட்டபிளா இருக்குமோ அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லெட்ஸ் கோ டு தி வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டார்ச் லைட் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ணுறது 60 வாட்ஸ்க்கான ஒரு டார்ச் லைட். இதில் 60 வாட்ஸ்னால உங்களுக்கு ரொம்பவே பிரைட்டான லைட் கிடைக்கும். அஃப்கோர்ஸ் இது எல்இடி லைட்னால உங்களுக்கு ரொம்பவே டார்ச் லைட்டோட பிரைட்னஸ் நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோஸ்லாம் இதோட யூசர்ஸ் சொல்லியிருப்போம். நீங்கள் அவுட்டோரில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பிரைட்னஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் ஹோம் பர்பஸ்க்கும் நல்லாயிருக்கும். எங்கேயும் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கொண்டு போகிறதுக்கும் ரொம்பவே வெயிட் கம்மினால ஈஸியாக இருக்கும். இதில் மொத்தம் உங்களுக்கு 4 ஃபங்க்ஷன் இருக்குது. என்னென்னா ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு பிரைட்டான லைட்டில் பீம் வரும். அதே இது நெக்ஸ்ட் டைம் திரும்பி நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது வீக்கான லைட் கிடைக்கும். அதே இது நீங்கள் தேர்ட் டைம் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு பேக் சைடில் எமர்ஜென்சி லைட் மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு மொத்தம் இதில் 4 ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. 4th ஃபீச்சர் என்னென்னா அதில் உங்களுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணும்போது பிளிங்கர் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஃபங்க்ஷனுக்கும் உங்களுக்கு டெமோவோட காட்டுவேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு பாக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதில் உங்களுக்கு டபுள் பேட்டரி கொடுத்துருக்கனால உங்களுக்கு லாங் டைம் இது யூசேஜ் உங்களுக்கு ஈஸியாக கொடுக்கும். பேக் கண்டென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டார்ச் லைட், அதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு யூஎஸ்பி அடாப்டர். இது ரொம்பவே சூப்பரான ஆப்ஷன். ஏன்னா யூஎஸ்பி இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரமாக ஃபால்ட் ஆகாது. சப்போஸ் ஒரு ஏசியில் ப்ளக் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் அது சீக்கிரமாக ஃபால்ட் ஆக சான்சஸ் நிறையா. அதனால் நீங்கள் 1 இயர் 2 இயர் 3 இயர் இந்த மாதிரி சாலிடாக யூஸ் பண்ணிக்கலாம். பேட்ரி ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது அவ்வளோ ஈஸியாக. நீங்கள் மார்க்கெட் எடுத்துகிட்டா உங்களுக்கு இதே பிராண்டில் நிறைய லோக்கல் கம்பெனிஸ் இருக்கும். இதே மாதிரி நிறைய கலர்ஸு இதே மாதிரி இருக்கும், டிசைன்ஸ் எல்லாம். ஆனால் அது 1 or 2 வீக்ஸ் தான் உங்களுக்கு இருக்கும். அதுக்கு மேலே இது லாங் லாஸ்டிங்காக இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் பிராண்டடுக்கு போயிட்டீங்கன்னா இதோட காஸ்ட்லியாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 1 இயர்ஸ் 2 இயர்ஸ்லாம் ரொம்ப சாலிடாக கிராஸ் பண்ணிடும். இதுக்கு முன்னாடி நம்ம 210 ருபீஸ்க்கு ஒரு டார்ச் லைட் போட்டிருப்போம். அதோட பிரைட்னஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் ப்ரைஸ் கூட அதோட குவாலிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது அதோட கொஞ்சம் காஸ்ட்லியாக நான் உங்களுக்கு நிறைய ஃபீச்சர் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரைட்னஸும் சூப்பராக இருக்கும். 4-in-1 ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒயிட் ஆங்கிளை ஈஸியாக கவர் பண்ணிடும். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த டார்ச் லைட்டில். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 899 இல்லை 999 இந்த மாதிரி ப்ரைஸில் செல் பண்ணுவாங்க. ஆனால் நான் ஆஃப்லைனில் வாங்கினது வெறும் 390 ருபீஸ்க்கு தான். இந்த ப்ராடக்ட்டை நீங்களும் வாங்கணுன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை டச் பண்ணால் நான் வாங்கின ஷாப்போட மொபைல் நம்பர் ப்ளஸ் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். வேணால் செக் அவுட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா 5% டிஸ்கவுண்ட் நம்ம சேனல் நம்பர் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா. ஷாப்பில் இந்த டார்ச் லைட் மட்டும் இல்லை, இதோட காஸ்ட்லியானது, இதோட லோ ப்ரைஸில் உள்ளது, மிட் அண்ட் இது மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு எது தேவையோ அதை நீங்கள் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபோனில் கால் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எப்படி நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட். நெக்ஸ்ட் அங்கே டார்ச் லைட் மட்டும் இல்லை, எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் கிடைக்கும். ஹோம் அப்ளையன்சஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெமோ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகி உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு தோணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு 4 ஃபீச்சரை காட்டியிருப்பேன். சிங்கிள் ப்ரெஸ் பண்ணும்போது பிரைட்டான லைட், அதே இது டபுள் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு வீக்கான லைட், தேர்ட் டைம் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு எமர்ஜென்சி லேம்ப் மாதிரி பேக் சைடில், அதே இது நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணும்போது பிளிங்கர் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட்டில் பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை.